ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சந்தோஷ் கிச்சன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சப்வே ஸ்டைலில் சாண்ட்விச். இந்த சாண்ட்விச்சு நான் இந்த மல்டிகிரெயின் ப்ரெட்டில் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் ஏரியாவில் அந்த சாண்ட்விச் ப்ரெட்டு ஃப்ளாட் ப்ரெட்டு கிடைக்கல இன்றைக்கி. இதுக்கு இந்த சாஸ் நான் ஆஃபரில் வந்தது வாங்கினேன். இது போட்டால் தான் இந்த சப்வே சாண்ட்விச்சுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஆஃபர் டீட்டெயில்ஸும் நான் கொடுத்துருக்கேன். இதுதான் அந்த சாண்ட்விச் சாஸு. இந்த மாதிரி டியூப்பில் ஆஃபரில் வந்தது. இது $5.99 போட்டு ரெடியூஸ் பண்ணி $4.30 எதுவும் கொடுத்துருந்தோம் ஆஃபரில். நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. இப்போ இந்த ப்ரெட்டில் நம்ம பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சீஸ் ஷீட் கூட வாங்கினா கரெக்டாக ஃபிட் ஆகிடும் இந்த இதில். அதுக்கு இந்த மாதிரி வெள்ளரிக்காய், கேபேஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ப்ளஸ் ஆனியன்ஸ், ஸ்வீட் கார்ன், அதுக்கப்புறம் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அந்த லெட்யூஸ் தான். லெட்யூஸ்ன்றது உங்களுக்கு தெரியும், ஒரு டைப் ஆஃப் கீரை. இந்த கீரையை தான் எங்களுக்கு ஏமனில் நாங்கள் இருந்தபோது கிடைக்கும். அந்த கீரையை நாங்கள் பொடியாக கட் பண்ணி கீரை கூட்டு, கீரை மெசில் பண்ணுவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். வேறு டைப் ஆஃப் கீரை கிடைக்காது. இந்த லெட்யூஸ் அவ்வளோ நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. அப்படியே பச்சையாகவே சாப்பிட்லாம். அதனால தான் இந்த சாண்ட்விச்சஸில் யூஸ் பண்ணுறாங்க. கேரட்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த கார்ன் கொஞ்சம் நேரம் வெளியில் எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். இதுதான் இந்த லெட்யூஸு. இதை போட்டுவிட்டு இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சாஸ் வேணுமோ போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இதுக்கு அந்த ஸ்வீட் ஆனியன் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆஃபரில் அது இல்லை, அந்த ஸ்வீட் ஆனியன். அது நீங்கள் தனியாக கிடைச்சாலும் வாங்கிக்கலாம். பட் எது போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த சிப்போட்லேயே இதுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு, இந்த இதுக்கெல்லாம் சாண்ட்விச்சுக்கெலாம். இதை தான் சப்வேயில் உங்களுக்கு நிறையா பண்ணி கொடுத்துட்டு இஷ்டத்துக்கு வாங்கலாம். பைசா இது ஹனி மஸ்டர்டு. இதை சும்மா நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நீங்கள் சீஸ் ஷீட்டோ இல்லை சீஸை திருவியோ வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இது கோல்டாக சாப்பிட்ணும். இது ஐ மீன் எப்படின்னா, நீங்கள் இந்த பட்டரை தடவி ப்ரெட்டை ஒரே ஒரு ஓவனில் போட்டுட்டு மற்ற ஐட்டம்லாம் இதெல்லாமே கோல்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். சில்லுன்னு இல்லை, நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு கூட சாப்பிட்லாம் சாண்ட்விச்சஸ்ஸு. இது டைரெக்டாக உங்களுக்கு எந்த குக்கிங்கும் இல்லாததுனால ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. சந்தோஷ் கிச்சன்.